வெல்கம் பேக் டு சென்னை ஓல்டு ஃபெதர்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற காக்கடைல் பேருக்கு எல்லாமே நம்ம வந்து கட்டில் போன் வந்து தீர்ந்து போச்சு. நம்ம எப்படி வந்து கட்டில் போன் வைப்போம்னா, ப்ரீடிங் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஆஃப் வைப்போம். ஸோ வந்து அது ப்ரீடிங் போட்டு எக்லே பண்ணி சிக்கு பொரிக்கிற வரைக்கும் இருக்கும். சில பேரண்ட் வந்து நம்ம வந்து ப்ரீடிங் போட்ட உடனே வந்து அந்த ஆஃப் வந்து ஃபுல்லாக கடிச்சு சாப்பிட்ரும். உடனே வந்து நான் மாற்றிடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் வந்து இப்போது வந்து எல்லா பேர்டுமே நான் ப்ரீடிங் போட்டேன், ஒரு 8 பேர்கிட்ட. ஸோ வந்து எல்லாத்துக்கும் கட்டில் போன் வச்சேன். அந்த கட்டில் போன் எல்லாமே வந்து சாப்பிட்டு காலி பண்ணிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ் எல்லாமே பொரிச்சிருக்கு. ஸோ வந்து சிக்ஸ் பொரிச்சிருக்கும் போது வந்து கட்டில் போன் வந்து ரொம்பவே முக்கியம். ஏன்னா வந்து பேரண்ட் பேர்ட்ஸ் வந்து அந்த கட்டில் போனை சாப்பிட்டுட்டு போயிட்டு சிக்குக்கு வந்து ஃபீட் பண்ணும். அப்படி ஃபீட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிக்கு வந்து நல்ல கால்சியம் சத்து வந்து ஏற்றுக்குன்னு